வணக்கம் மகளே! கோயம்புத்தூர்ல இஃப்தார் ஸ்நாக்ஸே இல்லையாண்ணே! சென்னை மண்ணடி தான் போகணுமான்னு நெறையா பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் இருக்க ஷேக் டவுன்ல தாங்க இந்த வருஷம் ரம்ஜான் ஸ்பெஷல் இஃப்தார் ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்க 1 இல்ல, 2 இல்லைங்க. மொத்தம் 24 ஸ்நாக் ஐட்டம் போட்டிருக்காங்க. ஆமாங்க, நம்ம கோட்டமேட்ல கூட இவ்ளோ ஐட்டம்ஸ் இருக்காது. இங்க ரூ. 20ல ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் ரூ. 150 வரைக்கும் ஐட்டம்ஸ் இருக்குங்க. நான் 5:30 மணிக்கு போனேன். அப்பவே 2, 3 ஐட்டம்ஸ் முடிஞ்சிருந்துச்சுங்க. ஹலீம் கூட சுத்தமா காலி பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ நீங்க சூடா சாப்பிடணும்னா கண்டிப்பா 4:30 மணிக்கே போயிடுங்க. அதுக்கப்புறம் போனா ரீஹீட்லாம் பண்ணி தர மாட்டாங்களாமாங்க. ஏன்னா சிக்கன் வந்து ரொம்ப சூவி ஆயிருன்னு சொல்லிட்டாங்க. நான் இவங்ககிட்ட கிறிஸ்பி சிக்கன் கறி அண்ட் சஸ்லிக் கபாப் வாங்கியிருந்தேன். 2மே நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் அந்த சஸ்லிக் கபாப்லாம் கோகனட்லாம் போட்டு செம்ம கிறிஸ்பியா இருந்துச்சு. இனிய வெயிட் பண்ணுறீங்க? இந்த வீடியோவை இப்போவே மண்ணடி இஃப்தார் ஸ்நாக்ஸ் வீடியோ அனுப்பணும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்ம ஊர்லேயும் போகலாமான்னு கேளுங்க. நம்ம சுதேசி ஃபுட்டேல் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள்.